வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இப்போ நம்ம நார்மலாக எப்போவுமே லீடு எடுப்போம் பார்த்தீங்களா, 3 வயரா. ஸோ அந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு ஃபேன் வந்து தலையில் ஓடுது, என்ன ஃபால்ட் அப்படின்னு கேட்டப்ப எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வந்து நம்ம எப்படி லீடு நார்மலாக எடுப்போம், அதை எப்படி நம்ம இந்த மாதிரி தலையில் ஓடுச்சுன்னா எப்படி மாற்றி கொடுக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லீடு எடுக்கிறதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அண்ட் ரன்னிங் இருக்குது, 2 கையில் இருக்கும். அதில் வந்து ரெண்டுலேயுமே எண்டு முடியுது பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ணி எண்டு முடியுது பார்த்தீங்களா, அது ரெண்டையுமே ஒன்றா முடிக்கணும். ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து அந்த ஸ்டார்டிங்கில் உள்ளே உள்ளதில் ஃபஸ்ட்டு, வெளியில் உள்ளது ஒன்று. உள்ளே உள்ளது வந்து மஞ்சள் கலர் கொடுக்கணும், வெளியில் உள்ளது கருப்பு கொடுக்கணும். ரைட் சைடில் வந்து முடிவு ரெண்டையுமே ஒன்றா முறுக்கி சிவப்பு கலர் கொடுக்கணும். ஸோ எப்போவுமே நீங்கள் ரன்னிங் ஆகிறது வந்து நம்ம கருப்பில் தான் ஆகணும். ஏன்னா நம்ம வெளியில் ரன்னிங் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் தான் ஆகணும். மஞ்சளில் ரொட்டேஷன் ஆனிச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் காயில் தப்பாக சுற்றிருக்கீங்க, இல்லைன்னா லைன் மாறிக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் அப்படி அந்த மாதிரி மாறிச்சுன்னா நார்மலாக இந்த மாதிரி ரெண்டை முடித்து இந்த ரைட் சைடில் உள்ளது ரெண்டையும், அந்த முடிவு ரெண்டையும் முடித்து மெயினாக கொடுத்தா ஓடும். சப்போஸ் அதில் தப்பாக ஓடுச்சுன்னா இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் மாற்றி கொடுக்கணும். இப்போ அந்த மாதிரி முடிவில் ஒன்றும், இந்த வெளியில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து முடிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ரன்னிங் வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுல அதுலேயும் வந்து ஒன்றா முறுக்கணும். இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு தலையில் ஓடுச்சுன்னா இந்த மாதிரி ஆப்போசிட்டில் எப்படி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் தான் கொடுக்கணும். நீங்கள் ஒரே இப்போ உள்ளேயே ஸ்டார்டிங்லேயே 2 இதையும் முறுக்கி விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேஷன் ஆகாது ஒழுங்கா. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் லைன் எடுக்கிறத விட கொஞ்சம் ஆப்போசிட்டில் ஓடுது, ஒழுங்காக லைன் வரல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மாற்றி கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேனை கழட்டி திரும்ப ஒவ்வொரு லைனாக நீங்கள் மாற்றிட்டு இருக்க முடியாது, அது ரொம்பவே ரிஸ்க்கு. ஸோ அதுக்காக நீங்கள் லைனு சப்போஸ் நீங்கள் வந்து சுற்றினாலும் உங்களுக்கே டவுட்டாக இருக்குது, நீங்கள் எப்போ தான் புதுசாக சுற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கும்போதே வெளியில் வந்து 4 லைனாக கொடுத்துருங்க, 4 வயராக. எப்படின்னா அந்த உள் செட் இருக்குது பார்த்தீங்களா, ரன்னிங்கு ஸ்டார்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள முடிவு அண்ட் எண்டு, அது ரெண்டுமே அது ஒரே கலர் கொடுத்துருங்க. இப்போ சிவப்புனா அது 2 சிவப்பு கொடுத்துருங்க. இல்லை சப்போஸ் நீங்கள் வந்து நிறைய கலர் 4 கலர் வயர் வச்சுருந்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு லீடுக்கும் ஒவ்வொரு வயர் கொடுத்துருங்க, ஒவ்வொரு கலரு. ஸோ எப்போவுமே ரன்னிங்க்கு வந்து கருப்பு கலர் கொடுங்க, ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ரொட்டேஷன் தெரியும் கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி 4 கலர் இருந்துச்சுன்னா 4மே நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் 4 வயராக விட்டுட்டிங்கன்னா, இப்போ எப்படின்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் வெளியில் உங்களுக்கு மெயின் வயர் எதுன்னு தெரியும் 2, அது 2ஐயும் வெளியில் முறுக்கி விட்டு நீங்கள் இந்த மாதிரி கருப்பில் வந்து ரன்னிங் ஆகுதான்னு நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் கருப்பில் வந்து ரன்னிங் ஆகலை, உங்களுக்கு மஞ்சள் ஆகுது அப்படின்னா நீங்கள் லைனை மறுபடியும் இந்த மாதிரி வெளியிலேயே வயரை வந்து ஆப்போசிட் மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் ரொட்டேஷன் பார்க்கலாம். ஸோ அதுதான் ஈஸியான வழி. இது வந்து இப்போ வந்து நம்ம நார்மலாக எப்படி நார்மல் லைன் எடுக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி 1mm ஸ்லீவ் இருக்கும், அந்த ஸ்லீவ் வச்சு இந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ 1mm ஸ்லீவ் போட்டு கரெக்டாக பேப்பர் வச்சுருங்க. அந்த இடையில நீங்கள் வந்து ஸ்டார்டிங் சுற்ற ஆரம்பிக்கிற பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் அதை சுற்றி எண்டில் முடியுது பார்த்தீங்களா, அந்த முடியும் போது அந்த ஸ்டார்டிங்க்கு எண்டுக்கு நடுவில் வந்து நீங்கள் பேப்பர் வைக்கணும். எப்போவுமே ஸ்டார்டிங்லேயும் ரன்னிங்லேயுமே உள்ளே வெளியில் 2லேயுமே அந்த 2க்கு நடுவில் வயர் வைக்கணும். ஸோ இப்போ நான் எடுக்கிறது வந்து நார்மலாக இப்போ நம்ம எப்போவுமே எடுக்கிற லைன் வந்து இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ நார்மலாக வந்து 3 வயர் விடுவோம் பார்த்தீங்களா, சிவப்பு, மஞ்சள், கருப்பு. ஸோ அந்த லைன் இந்த மாதிரி தான் எடுக்கணும். நான் அந்த எண்டு 2 முடிவு 2ஐயும் ஒன்றா முடிக்கிறேங்க பாருங்கள், அது வந்து சிவப்பு கலர் கொடுக்கணும். இந்த பக்கம் வந்து லெஃப்ட் சைடு வந்து உள்ளே வந்து மஞ்சள், வெளியில் வந்து கருப்பு கொடுக்கணும். ஸோ நீங்கள் ஃபேனுக்கு வந்து இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க, வயர் எவ்வளோ தேவைன்னு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை அளவு எடுத்து உங்களுக்கு அந்த கணக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அளவு எடுக்காமையே நார்மலாக கட் பண்ணலாம். ஸோ நான் அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி காமிக்கிறக்காண்டி இந்த மாதிரி நான் அளவு எடுத்து கட் பண்ணுறேன். ஸோ என்கிட்ட வந்து இப்போதைக்கு சிவப்பு, மஞ்சள் தான் வயர் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இப்போ சிவப்பு 2ஐயும் வந்து அந்த கண்டென்சருக்கு கொடுக்க போகிறேன், மஞ்சள் தான் நான் இப்போ மெயினாக கொடுக்க போகிறேன். ஸோ இது மாதிரி மொத்தமாக அந்த மாதிரி லைட்டாக நான் சீவி விட்டு இந்த முறுக்கி மேலே அந்த சாப்பிட்டுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியில் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி வயர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்க கீழேருந்து வயர் நடத்துவாங்க, ஸோ அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலேருந்து எடுக்கிறது தான் ஈஸி. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மஞ்சள் வந்து அந்த 2 வயரும் முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து மெயின். ஸோ அதுக்கு இந்த மாதிரி 2mm ஸ்லீவ் இருக்கும், 2mm. ஸோ அந்த மாதிரி ஸ்லீவ் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து இந்த மாதிரி சுற்றி அந்த ஸ்லீவ் போட்டு விட்ருங்க உள்ளே. ஸோ இப்போ வந்து மஞ்சள் வந்து நம்ம மெயினாக கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி முனியில் நீட்டி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்ருவோம். ஸோ ஸ்லீவ் இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் அரை உடையாக வச்சிங்கன்னா
அந்த லீடு வெளியில் தெரியிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷார்ட் ஆகிடும். ஸோ லீடு வந்து கரெக்டாக அந்த மாதிரி ஃபுல்லாக ப்ராப்பராக நீட்டாக மடக்கி வச்சுருங்க. ஸோ அதே மாதிரி சிவப்பு ரெண்டையும் இந்த மாதிரி உள்ளேயும் வெளியிலையும் கொடுத்துருங்க. சுற்றிருக்கேன், எனக்கு வந்து லீடு எதுன்னு தெரியும். ஸோ அதனால் நான் கன்ஃபார்மாக அந்த மாதிரி ஒரே கலரோட கொடுக்கலாம். சிவப்பு வந்து கொடுக்குறேன். ஸோ சிவப்பு கொடுத்தாலும் எனக்கு லீடு வந்து எதுவும் தெரியும். சில பேருக்கு புதுசாக நீங்கள் சுற்றுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கலர் வந்து அந்த கரெக்டான கலர் வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பு, மஞ்சள், கருப்பு. நீங்கள் 4 வேராக கொடுக்குறாந்தா 4 லைனாக கொடுக்குறாந்தா 4 வேரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சிவப்பு, மஞ்சள், கருப்பு, பச்சை கலர் இருக்குது, இப்போ ஊதா இருக்குது, எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நார்மல் காமன் கலர் வந்து சிவப்பு, மஞ்சள், கருப்பு தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வந்து அந்த நூலை வச்சு ஃபுல்லாக இழுத்து கட்டிடலாம். ஸோ அந்த நூல் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த மேலே வந்து 7mm பேப்பர் இருக்கும். ஸோ அந்த 7mm பேப்பரை நறுக்கி நீங்கள் அந்த லீடு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி நறுக்கிக்கோங்க லைட்டாக. ஏன்னா அந்த கீழே நீங்கள் லீடு வச்சிங்கன்னா சப்போஸ் நீங்கள் கரண்ட்டு ஓவர் ஆகி ஹீட் ஆகி அந்த நம்ம ஸ்லீவ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ் வந்து மெல்ட் ஆகிரும் ஓட்டேன். ஸோ மெல்ட் ஆகி அதுவே காயில் பட்டு ஷார்ட் ஆகிரும். ஸோ அந்த மாதிரி ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கீழே 7mm பேப்பர் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே லீடு எரிஞ்சால் லீடு மட்டும்தான் எரியும், ஹீட் ஆகி வந்து லீடு மட்டும்தான் எரியும், காயில் வந்து ஷார்ட் ஆகாது. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி லீடு எரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபேனை கழட்டிட்டு லீடு மட்டும் புதுசாக நீங்கள் எடுத்து விடலாம், காயில் கட்ட தேவையில்லை. ஸோ அதுக்காக கீழே வந்து இந்த மாதிரி பேப்பர் வைக்கலாம். ஸோ பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக அந்த நூல் வச்சு சுற்றி கட்டிடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், இல்லை உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் டவுட் கேட்க தான் நான் வந்து புதுசாக ஃபுல்லாக உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு நான் க்ளியர் பண்ண முடியும். இல்லைன்னா எனக்கு வந்து சிம்பிளாக தோணும், ஸோ இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடணுமா அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இப்போ நீங்கள் டவுட் கேட்கவும் தான் நான் இதை வச்சு இந்த ஏதாவது வீடியோவாக போடுறேன். ஸோ எந்த டவுட் வந்தாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்களுக்கு பார்த்து இது பார்த்து ஸ்டுடியோ. நன்றி, வணக்கம், பாப்பாய்.